வெல்கம் ஆல். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அழகான கிரிட் டிசைன் மெஹந்தி தான் பார்க்க போறோம். ஸோ போடுறது கொஞ்சம் டஃப் தான், பட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி 5 ஹரிசான்டல் லைன் அண்ட் 4 வெர்டிக்கல் லைன்ஸ் நான் போட்டு ரெடியாக வச்சிருக்கேன். ஸோ இந்த அளவு இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. வெர்டிக்கல் லைன் விட ப்ளஸ் ஒரு லைன் ஹரிசான்டல் லைன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே ஒவ்வொரு பெட்டல் போட்டுக்கோங்க. பெட்டல் போடுறது தான் இந்த இதில் நான் டஃப்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பெட்டல் நீங்கள் நான் போடுறத நல்லா கவனிச்சிங்கனாலே தெரியும் எந்த மாதிரி போடுறேன் அப்படின்றது. ஸோ நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு நடுவில் அவுட்டரில் போட்டு அந்த லைன் கிரிட் டிசைன் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒவ்வொரு ப்ளஸ் சிம்பிள் போட்டு உள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிசைன் ஃபில் பண்ணிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிடும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் ஃப்ளாஸ்க்கு நடுவில் ஒரு குட்டி குட்டி டாட் இன்னும் ஹைலைட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. இந்த டிசைன் செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த டிசைனோட ஃபைனல் அவுட்புட் இதுதான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. டாட்டா, பை.